வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் என்னோட ஆஃப்டர்நூன் ரொட்டீன் எப்படி போகுது அப்படிங்கிறத தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது ஒரு ரேண்டமான டேன்னு கூட சொல்லலாம். கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷன் அப்படியெல்லாம் வந்ததுனால தலைக்கு எண்ணெயே வைக்கலை. ஸோ இன்றைக்காவது தலைக்கு எண்ணெய் வைக்கலான்ட்டு தான் எந்திரிச்ச உடனே எனக்கும் சரி தம்பிக்கும் சரி 2 பேத்துக்குமே தலைக்கு எண்ணெய் வச்சுட்டு மித்த ஒர்க்கெல்லாம் பார்த்துட்ருக்கேன். வெயில் அடிக்கிற நேரத்தில் துணி எல்லாத்தையுமே வெளியே எடுத்து போட்டுட்டு நல்லா காய வச்சு எடுத்து வச்சிடுறது. இப்போலாம் இன்றைக்கி நல்லாவே நான் வீடியோ எடுத்த அன்னைக்கு நல்லாவே வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையுமே எடுத்து மடிக்க வேண்டிய வேலையும் நிறையா இருந்தது. ஊருக்கு போயிட்டு வந்த துணி எல்லாத்தையுமே செப்பரேட்டாக எடுத்து வைக்கணும், எதெல்லாம் துவைக்கணும் எதெல்லாம் துவைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ அந்த ஒர்க்கு எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா தான் கிச்சனுக்குள்ளே வந்தேன். அன்றைக்கி ரொம்பவே சிம்பிளான லஞ்சு தான் செஞ்சுருந்தேன். சாதம் வடிச்சிட்டு தயிர் தாளித்து விட்டுட்டு பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு ஒரு பொரியல் மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அந்த ரெசிபி மட்டும் உங்க கூட ஷேர் பண்ணிக்க. ரொம்பவே சிம்பிளான ஒரு ரெசிபி தான். இது எனக்கு ரொம்ப பர்சனலாக ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி நான் செஞ்சேன் அப்படின்னா. ஸோ அதனால் உங்கள் கூடயும் அதை காமிச்சிருக்கேன். ஸோ கிச்சன் கொஞ்சம் மெஸ்ஸியாக தான் இருக்குது, அதை மைண்ட் பண்ணிக்காதீங்க. இனிமேல் தான் நான் க்ளீன் பண்ணணும் எல்லாத்தையுமே. ஸோ காலையில் எழுந்ததுலேருந்தே இந்த தம்பிக்கு சாப்பாடு கொடுக்குறது, தம்பியை குளிப்பாட்டுறது இப்படியே போயிட்டு இருந்தது. ஸோ அதனாலே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. பீன்ஸ், கேரட்டு, உருளைக்கிழங்கு இது 3மே சாம்பார்லேயும் போடுவாங்க. பட் எனக்கு சாம்பாரில் போட்டால் சுத்தமாக அந்த காய் சாப்பிடவே மாட்டேன், விருப்பம் இருக்காது அவ்வளோவா. இதுவே பொரியல் பண்ணேன் அப்படின்னா எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். இது நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டாக. அந்த கேரட்லாம் கொஞ்சம் இனிக்கிற மாதிரி இருக்கும். பட் பொரியலில் அது தெரியாது அந்த டேஸ்ட்டு. எனக்கு இனிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் பிடிக்காது சாம்பாரில் போட்டால். அதனால தான் எப்போயுமே பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு எல்லா காயுமே தோல் நீக்கிட்டு நல்லா அரிஞ்சு வச்சுக்கலாம். ஒரு 2 வெங்காயம், பெரிய வெங்காயத்தை நீட்டமாக வெட்டிக்கோங்க. இல்லைன்னா எந்த ஷேப்பில் வேணுமோ நீங்கள் வெட்டிக்கோங்க. கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுட்டு அது கூட கடுகு விழுந்து கருவேப்பிலையை நல்லா பிச்சு சேர்த்துக்கோங்க. எல்லாத்துலேயுமே அப்படி சேர்த்துக்கோங்க. ஸ்மெல் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அது கூட வரமிளகாவும் ஒன்றே மட்டும் நான் போட்டுக்கிறேன். ரொம்பவும் உரப்பாக இருந்தால் நல்லா இருக்காதுல்ல, அதுக்காக. ஸோ அதெல்லாமே வதங்கினதுக்கப்புறமா இந்த காயை நல்லா போட்டுட்டு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துட்டு தண்ணியே ஊற்றாமல் நல்லா வேக வைங்க. தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஒரு சில காயோட நிறம் மாறிடும், அப்புறம் டேஸ்ட்டும் நல்லா இல்லாமல் போயிடும். தண்ணியே இல்லாமல் நல்லா திறந்து வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வேக வச்சிங்க அப்படின்னா ஒரு 7 to 8 மினிட்ஸ்லேயே நல்லா ரெடி ஆயிடும். லாஸ்ட்டில் தேங்காய் பூ துருவல் சேர்த்துக்கோங்க, அதுதான் இன்னும் டேஸ்ட்டு அதிகமாக கொடுக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படின்ட்டுன்னு சொல்லுங்கள். இது ஆக்சுவலி ரொம்ப சிம்பிளான ரெசிபி, நிறையா பேருக்கும் தெரியும். பட் இருந்தாலும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி என்னோடய ஃப்ரிட்ஜை டீப் க்ளீன் பண்ண போகிறேன். ஸோ இது எப்போயோ எடுத்த வீடியோ, பட் இன்றைக்கி நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு எல்லா பொருளையுமே எடுத்துட்டு காலின் இருக்குல்ல அதை வச்சு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு தொடச்சி விட்ருங்க. வெளிப்புறத்தில் மட்டும் அதை பண்ணுங்கள், உள்புறத்தில் பண்ண வேணாம். ஏன்னா நம்ம சாப்பிட்ற பொருள் எல்லாமே வைக்கிறோம், அதில் போய் பட்டி ஏதாவது ரியாக்ட் ஆகிடுச்சுன்னா, ஸோ அதனால் வெளிப்புறத்தில் மட்டும் காலின் வச்சு இது பண்ணுங்கள். உள்புறத்தில் நார்மலான வாட்டர் வச்சு நல்லா மைக்ரோ ஃபைபர் கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நல்லா தண்ணியை தொட்டுட்டு நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா இது பண்ணுங்கள். தொடச்சி விட்டிங்கன்னா நல்லா க்ளீன் ஆயிரும். மேபி ரொம்ப கரப்படிஞ்சு இருக்குது அப்படின்னா லைட்டாக கொஞ்சம் நேரம் தண்ணியை ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லாவே க்ளீன் ஆயிரும். எப்பொழுதுமே ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ரேக் எல்லாத்தையுமே தனித்தனியாக எடுத்து சோப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வைங்க. அப்போனா தான் ஸ்மெல் ரொம்ப அதிகமாக இல்லாமல் இருக்கும். ஆஃப்டர் க்ளீனிங்க்கு அப்புறமே எலுமிச்சை பழம் இருக்குது பார்த்தீங்களா, அதை லைட்டாக ஃப்ரிட்ஜில் மூளையிலலாம் லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை எலுமிச்சை பழத்தையும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்க அப்படின்னா ஸ்மெல் வராது. இந்த சின்ன சின்ன பூச்சி அதெல்லாம் வராமலும் இருக்கும். ஸோ நான் ரேக் எல்லாத்தையுமே எடுத்து அந்த கீழே பெல்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையுமே நான் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அது மாதிரி பின்னாடி ஒரு ரேக் இருக்கும், அதாவது ட்ரே, தண்ணி வடிகிறதுக்கான ட்ரே இருக்கும். அதையும் கண்டிப்பாக எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருங்க. இல்லாட்டினா நம்மளுக்கு மஸ்கிட்டோஸ்லாம் ஃபார்ம் ஆகி அப்படியே வீடெல்லாம் சுற்றிட்டு இருக்கும். நான் அதை கிளிப்பை எடுத்தேன், பட்டு மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக நான் அதை ஆட் பண்ணுறேன். ஸோ என்னோடய ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் இப்படி தான் இருக்குது. டீட்டெயிலாகவே நான் காமிச்சிருக்கேன், டீட்டெயிலாகவும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஏதோ ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.